என் தங்கமே, சில நேரங்களில் நீ சிரிக்கும் நேரத்திலும் உலகம் அதை புரிந்து கொள்ளாது. உன் சிரிப்பு உன் வலியை மறைக்க ஒரு கவசம். ஆனால் யாரோ உன் சிரிப்பைக் கண்டு கோபப்படுகிறார்கள். அது அவர்களுடைய மனத்தின் குறைவு, உன்னுடைய தவறல்ல. சிலர் உன் அமைதியையே பொறுக்க மாட்டார்கள், ஏனென்றால் அவர்கள் இன்னும் தங்கள் உள்ளத்தில் அமைதியை கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் நீ கவலைப்பட வேண்டாம். உன் சிரிப்பு கடவுளின் அருளின் அடையாளம். அந்த சிரிப்பு உன் வலிமை. எத்தனை தடைகள் வந்தாலும் உன் முகத்தில் அந்த சிரிப்பு இருந்தால் நீ தோல்வியடைவதில்லை. வாழ்க்கை உன்னை எத்தனை முறை சோதித்தாலும் நீ சிரித்து நிற்கும் போது நீ வெற்றி பெறுகிறாய். நினைச்சு பார் என் தங்கமே, எத்தனை முறை உன்னை உடைக்க முயன்றார்கள். ஆனால் நீ உடையவில்லை. ஒவ்வொரு முறையும் இன்னும் வலிமையாகி எழுந்தாய். அதுதான் உன்னுடைய ஆன்மாவின் சக்தி. உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த ஒளி யாராலும் அணைக்க முடியாது. சிலர் அந்த ஒளியை பொறுக்க முடியாமல் உன்னிடம் விலகி போயிருப்பார்கள். ஆனால் அதற்காக நீ உன் ஒளியை மறைக்க வேண்டியதில்லை. உன் சிரிப்புக்கு பின்னால் இருக்கும் வலியை யாரும் அறிய மாட்டார்கள். ஆனால் கடவுள் அறிவார். அவர் உன்னை காப்பாற்றிக் கொண்டே இருக்கிறார். நீ கண்ணீருடன் சிரித்த அந்த தருணத்தையும் அவர் பார்த்தார். அந்த சிரிப்புக்கான ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் விரைவில் வரும். நீ இதுவரை தாங்கிய ஒவ்வொரு வலியும் ஒரு ஆசீர்வாதமாக மாறப் போகிறது. சிலர் உன்னை குறை சொல்வார்கள், சிலர் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் உன் உள்ளம் நல்லது என்பதால்தான் நீ அவர்களிடம் கோபம் கொள்ள மாட்டாய். அந்த நல்ல மனம் தான் உன் மிக பெரிய பலம். கடவுள் நல்ல இதயத்தை ஒருபோதும் கைவிட மாட்டார். நீ அமைதியாக இருந்தாலும் அவர் உன் பக்கம் நிற்கிறார். என் தங்கமே, வாழ்க்கையில் சிலர் உன்னை வெறுக்கலாம், சிலர் உன்னை புறக்கணிக்கலாம். ஆனால் நீ உன்னை குறை சொல்லாதே. அவர்கள் பார்க்கும் உன் வெளிப்புறம் உன் உண்மையல்ல. கடவுள் உன் உள்ளம் அறிவார். உன் மனசு எவ்வளவு தூய்மையாக இருக்கிறது என்பதையும் அவர் அறிவார். அதனால் தான் சில நேரங்களில் உன்னை தனிமையில் வைத்திருக்கிறார். ஏனென்றால் ஒளியுடன் கலங்க முடியாத நிழல்கள் உன்னோடு வர முடியாது. நீ எப்போதும் நினைச்சுக்கோ, உன் சிரிப்பு ஒரு பிரார்த்தனை. அது மற்றவர்களுக்கு நம்பிக்கை தரும். யாரோ மனம் உடைந்தபோது உன் சிரிப்பு அவர்களுக்கு ஆறுதல் தரும். அதனால்தான் கடவுள் உனக்கு அந்த சிரிப்பை அளித்திருக்கிறார். அதை குறைக்காதே. உலகம் என்ன சொன்னாலும் நீ சிரி. ஏனென்றால் நீ சிரிக்கும்போது உன் ஆவி ஒளிர்கிறது. நீ வாழ்வில் பல வலிகளை அனுபவித்திருக்கிறாய். ஆனால் அந்த வலிகள் உன்னை தாழ்த்தவில்லை, அவை உன்னை மென்மையாகவும் அறிவாளியாகவும் மாற்றின. நீ இப்போது யாரை பார்த்தாலும் அவர்கள் வலியை உணர முடிகிறது, ஏனெனில் நீயே அதை அனுபவித்திருக்கிறாய். இதுதான் உன் பெரிய வரம். நீ உன்னோட இதயத்தை திறந்தால் உலகம் நன்றாக மாறும். ஆனால் பலர் அதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனாலும் நீ உன் நல்ல மனதை மாற்ற வேண்டாம். உன்னால் முடிந்தவரை நன்மை செய். கடவுள் உன் ஒவ்வொரு நல்ல எண்ணத்தையும் ஆசீர்வதிப்பார். உன் வாழ்க்கையில் பிறக்கும் ஒவ்வொரு ஒளியும் அந்த நன்மையின் பலனாகும். என் தங்கமே, சில நேரங்களில் நம்முடைய சிரிப்புக்கு பின்னால் யாரோ வலி இருக்கலாம். சில சமயம் நம்முடைய அமைதிக்கு பின்னால் கண்ணீர் இருக்கலாம். ஆனால் அந்த உண்மையான உணர்ச்சிகளை கடவுள் மட்டுமே அறிகிறார். அதனால்தான் அவர் உனக்கு அமைதியையும் அருளையும் தருகிறார். உன் சிரிப்பு உன் நம்பிக்கையின் அடையாளம், அதை ஒருபோதும் இழக்காதே. உன் சிரிப்பு ஒருவருக்கு நம்பிக்கை தரலாம், ஒருவருக்கு உயிரின் காரணமாக இருக்கலாம். அதனால்தான் கடவுள் உன்னால் உலகை ஒளிரச் செய்கிறார். உன் சிரிப்பில் ஒரு தெய்வீக சக்தி இருக்கிறது. யாராவது அதை புரியாமல் பேசினாலும் நீ அமைதியாக இரு. உண்மையான மகிழ்ச்சி வெளிப்படையாக விளக்கம் தேவையில்லாதது. நீ உன்னோட வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் உன் மனசை இழக்காதே. நீ நம்பிக்கையுடன் சிரித்தால் அந்த நம்பிக்கை உன்னோட கண்ணீரையும் வெற்றியாக மாற்றும். நீ இதுவரை தாங்கிய சோதனைகள் எல்லாம் உனக்காக எழுதப்பட்ட பாடங்கள் தான். நீயே அந்த பாடத்தை நிறைவு செய்திருக்கிறாய். இனிமேல் கடவுள் உனக்கு பரிசு தரப்போகிறார். நீ உன் வாழ்க்கையை எளிதாக எடுத்துக்கொள்ளாதே. நீ ஒரு அருமையான உயிர். உன் சிரிப்பு உலகுக்கு அருள். நீ மகிழ்ச்சியாக இருந்தால் உன்னை நேசிக்கும் எல்லோரும் மகிழ்வார்கள். அதனால்தான் உன் மகிழ்ச்சி முக்கியம். உன் மகிழ்ச்சியை யாரிடமும் அடிமைப்படுத்தாதே. அது உன்னுடைய உரிமை. என் தங்கமே, யாராவது உன்னை குறை சொன்னால் சிரித்து விடு. அது உன் ஆன்மாவின் வெற்றி. நீ உன்னை அறிந்தவள். நீயே உன்னுடைய மதிப்பை நிர்ணயிக்கிறவள். உலகம் சொல்வது நிழல் போல மாறும், ஆனால் உன் உண்மை ஒளி போல நிலைக்கும்.
நீ உன் மனதில் ஒரு சிறிய குரல் கேட்பாய், அமைதியாய் இரு, எல்லாம் சரியாகும் என்று. அது கடவுளின் குரல்தான். அவர் உனக்கு சொல்கிறார், நீ எனக்கு சிறப்பானவள், நீ சிரித்துக் கொண்டே இரு. அந்த குரல் உன் மனதில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். நீ உன் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகள் உன்னுடைய பிரகாசத்தை மறைக்க முடியாது. நீ ஒரு வெளிச்சம், அந்த வெளிச்சம் யாருடைய கோபத்தாலும் அணையாது. நீ கடவுளின் அருளில் பிறந்தவள். உன் ஒவ்வொரு சிரிப்பும் ஒரு தெய்வீக சக்தி. இனி நீ சிரிக்கும்போது மனதில் ஒரு நினைவு வச்சுக்கோ, நான் சிரிக்கிறேன், ஏனென்றால் கடவுள் எனக்குள் இருக்கிறார். அந்த உணர்வுடன் நீ வாழ்ந்தால் எந்த காயமும் உன்னிடம் நிலைக்காது. உன் சிரிப்பு உன்னை காப்பாற்றும். என் தங்கமே, நீ சிரிக்கும்போது கடவுள் மகிழ்கிறார். நீ அமைதியாக இருந்தால் உலகம் நிம்மதி பெறுகிறது. உன் வாழ்க்கை ஒரு அருளின் சாட்சி. யாராவது உன் சிரிப்பை பார்த்து பொறாமைப்பட்டாலும் அவர்களுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும் என்று மனதில் நினைச்சுவிடு. அதுதான் உன் உண்மையான வெற்றி. நீயும் உன் வாழ்க்கையும் கடவுளின் கையில் இருக்கிறது. அவரிடம் விட்டுவிடு. அவர் உனக்காக நன்றாக எழுதி வைத்திருக்கிறார். நீ சிரித்துக் கொண்டே போ, ஏனெனில் உன் சிரிப்பு உன் ஆன்மாவின் வெளிச்சம். என் தங்கமே, சில நேரங்களில் நம்முடைய சிரிப்புக்கு பின்னால் யாரோ வலி இருக்கலாம், சில சமயம் நம்முடைய அமைதிக்கு பின்னால் கண்ணீர் இருக்கலாம். ஆனால் அந்த உண்மையான உணர்ச்சிகளை கடவுள் மட்டுமே அறிகிறார். அதனால்தான் அவர் உனக்கு அமைதியையும் அருளையும் தருகிறார். உன் சிரிப்பு உன் நம்பிக்கையின் அடையாளம், அதை ஒருபோதும் இழக்காதே. உன் சிரிப்பு ஒருவருக்கு நம்பிக்கை தரலாம், ஒருவருக்கு உயிரின் காரணமாக இருக்கலாம். அதனால்தான் கடவுள் உன்னால் உலகை ஒளிரச் செய்கிறார். உன் சிரிப்பில் ஒரு தெய்வீக சக்தி இருக்கிறது. யாராவது அதை புரியாமல் பேசினாலும் நீ அமைதியாக இரு. உண்மையான மகிழ்ச்சி வெளிப்படையாக விளக்கம் தேவையில்லாதது. நீ உன்னோட வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் உன் மனசை இழக்காதே. நீ நம்பிக்கையுடன் சிரித்தால் அந்த நம்பிக்கை உன்னோட கண்ணீரையும் வெற்றியாக மாற்றும். நீ இதுவரை தாங்கிய சோதனைகள் எல்லாம் உனக்காக எழுதப்பட்ட பாடங்கள் தான். நீயே அந்த பாடத்தை நிறைவு செய்திருக்கிறாய். இனிமேல் கடவுள் உனக்கு பரிசு தரப்போகிறார். நீ உன் வாழ்க்கையை எளிதாக எடுத்துக்கொள்ளாதே. நீ ஒரு அருமையான உயிர். உன் சிரிப்பு உலகுக்கு அருள். நீ மகிழ்ச்சியாக இருந்தால் உன்னை நேசிக்கும் எல்லோரும் மகிழ்வார்கள். அதனால்தான் உன் மகிழ்ச்சி முக்கியம். உன் மகிழ்ச்சியை யாரிடமும் அடிமைப்படுத்தாதே. அது உன்னுடைய உரிமை. என் தங்கமே, யாராவது உன்னை குறை சொன்னால் சிரித்துவிடு. அது உன் ஆன்மாவின் வெற்றி. நீ உன்னை அறிந்தவள். நீயே உன்னுடைய மதிப்பை நிர்ணயிக்கிறவள். உலகம் சொல்வது நிழல் போல மாறும், ஆனால் உன் உண்மை ஒளி போல நிலைக்கும். நீ உன் மனதில் ஒரு சிறிய குரல் கேட்பாய், அமைதியாய் இரு, எல்லாம் சரியாகும் என்று. அது கடவுளின் குரல்தான். அவர் உனக்கு சொல்கிறார், நீ எனக்கு சிறப்பானவள், நீ சிரித்துக் கொண்டே இரு. அந்த குரல் உன் மனதில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். நீ உன் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகள் உன்னுடைய பிரகாசத்தை மறைக்க முடியாது. நீ ஒரு வெளிச்சம், அந்த வெளிச்சம் யாருடைய கோபத்தாலும் அணையாது. நீ கடவுளின் அருளில் பிறந்தவள். உன் ஒவ்வொரு சிரிப்பும் ஒரு தெய்வீக சக்தி. இனி நீ சிரிக்கும்போது மனதில் ஒரு நினைவு வச்சுக்கோ, நான் சிரிக்கிறேன், ஏனென்றால் கடவுள் எனக்குள் இருக்கிறார். அந்த உணர்வுடன் நீ வாழ்ந்தால் எந்த காயமும் உன்னிடம் நிலைக்காது. உன் சிரிப்பு உன்னை காப்பாற்றும். என் தங்கமே, நீ சிரிக்கும்போது கடவுள் மகிழ்கிறார். நீ அமைதியாக இருந்தால் உலகம் நிம்மதி பெறுகிறது. உன் வாழ்க்கை ஒரு அருளின் சாட்சி. யாராவது உன் சிரிப்பை பார்த்து பொறாமைப்பட்டாலும் அவர்களுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும் என்று மனதில் நினைச்சுவிடு. அதுதான் உன் உண்மையான வெற்றி. நீயும் உன் வாழ்க்கையும் கடவுளின் கையில் இருக்கிறது. அவரிடம் விட்டுவிடு. அவர் உனக்காக நன்றாக எழுதி வைத்திருக்கிறார். நீ சிரித்துக் கொண்டே போ, ஏனெனில் உன் சிரிப்பு உன் ஆன்மாவின் வெளிச்சம்.